Father in heaven, we praise you, Lord. We praise you. பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். Father, we thank you for bringing us here to your presence. உம்முடைய சமூகத்திலே எங்களை கொண்டு வந்ததற்காய் ஸ்தோத்திரம். Lord, we love you. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நேசிக்கிறோம். But Father, let it not just be words. ஆண்டவரே, வெறும் வார்த்தையினால் அல்லப்பா. Father, let us mean every word we say and sing and pray. ஆண்டவரே, இந்த இடத்திலே நாங்கள் பாடி உம்மை துதித்து உம்மை ஸ்தோத்திரிக்கிற எல்லா வார்த்தைகளையும் நீர் கேட்கிறீர், கவனிக்கிறீர் தகப்பனே. Father, you said where two or more people are gathered together in my name, I am surely in the midst of them. இயேசுவே, நீரே சொல்லி இருக்கிறீர், எங்கே 2-3 பேர் என் பேர்ல வர்றாங்களோ அங்க நான் இருக்கிறேன்ட்டு. Father, we have gathered here together in your name. உம்முடைய பெயரிலே தான் நாங்கள் இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறோம். Father, fill us with your presence. உம்முடைய சமூகத்தால் எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்பும். Fill us with your anointing, Lord. உம்முடைய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. Let your Holy Spirit lead us and guide us and strengthen us today. பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்தி எங்களை பலப்படுத்தி உற்சாகப்படுத்தும். Lord, speak to each and every one of us. ஒவ்வொருவரோடும் நீர் பேசும். Bless us today. எங்களை ஆசீர்வதித்தருளும். In Jesus' name we pray. இயேசுவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே. Amen. உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? அமன். உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? சொல்லலாமா எல்லாம்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? சேர்த்து பாடுவோம். வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
ஜனங்கள் துப்தி உம் நாமம் அதிசயம் இன்னும் அற்புதம் செய்திடுவே உம் நாமம் அதிசயம் இன்னும் அற்புதம் செய்திடுவே உமக்கொப்பானவர் யார் உமக்கொப்பானவர் யார் உமக்கொப்பானவர் யார் உமக்கொப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் கடந்து போவோம். இந்த நாளில் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு வருகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு செய்தியாய் கொண்டு வர கர்த்தர் கிருபை தருகிறார். 1 கொரிந்தியர் 15:57 வசனம் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். கவனமாய் கவனியுங்கள். நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். He gives us victory through our Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி என்று சொல்லுகிறது. இந்த வசனத்தை இந்த மாதத்தில் ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுத்தார். இயேசுவின் மூலமாய் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் என்ற ஒரு வார்த்தை இருந்தாலும் அதை விளக்கி மக்களுக்கு சொல்ல எப்படி முடியும் ஆண்டவரே என்று தான் ஜெபித்தேன். ஒரு எளிமையான வசனமாக இருக்கிறது, ஆனால் அது எங்களுக்கு எந்த விதத்தில் பொருந்தும் ஆண்டவரே? How to apply this word to me, to us, to our church? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த கான்டெக்ஸ்டை படித்து பார்க்கும்போது 55 வசனத்தை, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அதில் ஒன்று தெரிகிறது, மரணமே உன்னுடைய வலிமை வாய்ந்த அந்த கொடுக்கு, அந்த தேளுடைய கொடுக்கில் இருக்கும் அந்த விஷத்தின் வல்லமை, அது எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? பாதாளம் ஜெயித்தது என்று நினைக்கலாம் உலகம். இல்லை. Where is your victory? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாய பிரமாணம். இது எப்படி பாஸ்டர் புரிகிறது? அழைத்தான் இந்த நாளில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் என்றால் தேவன் நமக்கு ஜெயத்தை தருகிறார். God gives us victory. By whom? Through our Lord Jesus Christ. யார் மூலம்? இயேசுவின் மூலமாய். How Jesus could give the victory to us? இயேசு அந்த ஜெயத்தை, அந்த வெற்றியை நமக்கு எப்படி தர முடியும் என்றால், the path that he went through, அவர் கடந்து சென்ற பாடுகளின் வழியாக, சிலுவை மரணத்தின் மூலமாக, உயிர்த்தெழுதலின் விளைவாக நமக்கு இந்த வெற்றியை அவர் தருகிறார். இதை நாம் புரிந்து கொள்வதற்கு 1 கொரிந்தியர் 15:3 வசனத்தில் பவுல் எழுதுகிறான், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து, நம்ம அப்படியே மனப்பாடமாக அதை மனசில் வச்சிருக்கணும். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து, நமது பாவங்களுக்காக அவர் மரித்து என்று சொல்லப்பட்டதோடு சேர்த்து
அவர் அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி 3ஆம் நாளில் உயிர்த்தெழுந்தார். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் இந்த வசனத்தை அப்படியே மனதிலே பாராயணமாய் பதித்து வைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து, ஆகவேதான் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் யார் என்பதை பின்னால சொல்றேன். இது நமக்கு சம்பந்தப்பட்டு, அப்ப ஒவ்வொருவரும் சொல்ல, எனது பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின் வேண்டி 3ஆம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணத்தை உலகம் எப்படி நினைக்கிறது என்று சொன்னால், ஒரு தோல்வி என்று நினைக்கிறது, தோல்வி என்று பேசுகிறது, தோல்வியாய் அது கணிக்கிறது. மக்களுக்கு அது அப்படி என்று மற்ற மக்களிடத்தில் அது சொல்லப்படுகிறது. உங்களுக்கும் எனக்கும் என்ன? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தது எதற்காக மரித்தார்? வேதம் சொல்லுகிறது, வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து. பாவத்தின் சம்பளம் மரணம். The wages of sin is death. What type of death? Two type of death. 2 விதமான மரணம். ஒன்று, ஆண்டவர் சொன்னார் ஆதாமிடத்தில், நீ இந்த பழத்தை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். ஏவாள் பறித்தாள், புசித்தாள், ஆதாமுக்கும் கொடுத்தாள், இருவரும் புசித்தார்கள். ஆனால் உடனே சாகவில்லை. ஆனால் அவள் ஆத்துமா செத்து போனது. The soul died. ஆகவே ஆத்துமா மரணம். அதற்கப்புறம் பல ஆண்டுகள் உயிரோடு கூட இருந்து 900க்கும் அதிகமான ஆண்டுகள் ஆதாம் வாழ்ந்திருக்கிறான். ஆனால் ஒரு நாளில் அவன் மரித்தான். பாவத்தின் சம்பளம் மரணம். இயேசு சிலுவையிலே மரித்ததுக்கு எதற்காக என்றால், நம்முடைய ஆத்தும மரணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கவும், இறுதியில் நம்முடைய சரீர மரணத்தில் இருந்தும் நமக்கு ஜெயம் கொடுக்கவும் அவர் வேத வாக்கியங்களின்படி நமக்காக மரித்திருக்கிறார். Not only he died at the cross, but he was buried in the sepulchre, the grave. But the third day, 3ஆம் நாளில், according to the word of God, he was risen. உயிரோடு கூட எழுந்தார். மரணம் அவரை மேற்கொள்ளவில்லை. ஆகவேதான் அவர் சொல்கிறார், மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற அந்த 3 வார்த்தைகளுக்குள்ளாக சில நேரங்களில் அந்த நிருபங்களை வாசிக்கும் பொழுது பாவம், நியாயப்பிரமாணம், மரணம் என்ற வார்த்தைகளை அவன் அடிக்கடி பல இடங்களிலே பயன்படுத்தி வருகிறான். அவனுடைய அர்த்தம் என்ன? பாவத்தினால மரணம் வரும். ஆனால் அந்த பாவத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி எதுனா நியாயப்பிரமாணம் தான். Because in the Old Testament, பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று சொல்லி இருக்கிறது. ஒரு மனிதன் பாவம் செஞ்சா அவனுக்கு விமோசனம் கிடையாது. ஆகவே பலிகள் செலுத்தப்பட்டது. ஆடு, மாடு, காளை, என்னுடைய ரத்தம் பூமியிலே சிந்தப்பட்டது. ஆனால் மனுஷனுடைய பாவமானது மன்னிக்கப்படலை. பாவம் மன்னிக்கப்படலை. பாவத்திலிருந்து அவனுக்கு விடுதலையும் கிடைக்கல. ஒரு தேவனுடைய பிள்ளை ரோமர்கள் நிருபத்தை அதிகமாக படிக்கணும். நேற்று கூட அதை குறித்து, ரெஃபர்மேஷனை குறித்து ஒரு சரிதை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். The just shall live by faith. இந்த சத்தியத்தை மார்ட்டின் லூத்தர் பெற்றபடியினால்தான் அவன் மூலமாய் இந்த வெளிச்சம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கிறிஸ்தவ உலகத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வந்தது. 1517ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி he nailed 95 theses at the cathedral's door. அவன் எழுப்பின கேள்விகளுக்கு ரோமன் கத்தோலிக்க மார்க்கம் பதில் கொடுக்க முடியல. மாறாக அவனை கொலை செய்ய வகை தேடினார்கள். வேதத்திலும் சரி, சரித்திரங்களிலும் சரி,
எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சில தேவ ஜனங்களை, சில பரிசுத்தவான்களை சத்தியத்திற்காக எழுப்பி நிலைநிறுத்தினாரோ, அவள் மூலமாய் சத்தியம் சரியாக சொல்லப்பட்ட போது உலகம் அவளை எள்ளி நகையாடினது, பரிகாச வார்த்தைகளால் பேசினதில்லை விட்டால் கொல்ல வகை தேடினது. அதே போலதான் இயேசுவையும் அழித்து விட ரோம அரசாங்கம் நினைத்தது, யூத அரசாங்கம் நினைத்தது, சிலுவையில் அறைந்தது. ஆனால் இயேசுக்கு சிலுவை முடிவல்ல. அவர் மரணத்தை ஜெயித்ததுனால இன்றைக்கும் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு தைரியம் என்ன இருக்குன்னா, என் இயேசு மரணத்தை ஜெயித்திருக்கிறார். பாவத்தினால் வந்த விளைவினால் ஏற்பட்ட அந்த மரணத்தை, அந்த மரணத்தினுடைய சாபத்தை, அந்த சாபத்தினால் தொடர்ந்த வியாதியை, வேதனையை, துக்கத்தை, பலவிதமான பிரச்சனைகளை சிலுவையில இயேசு அழித்தது போல என் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து இதை செய்ததனால எனக்கு அந்த வெற்றி இருக்கிறது. நானும் இந்த உலகத்தில் அதன் மேல வெற்றி எடுப்பேன் என்று ஒரு கர்த்தருடைய பிள்ளை தைரியமாக சொல்லலாம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் 20, 21, 22 வசனங்களை கூட திரும்ப உங்களுக்காய் வாசிக்கிறேன். கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானார். அங்கு கூட மரணத்தை நித்திரை என்றுதான் வர்ணிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து, அந்த மரித்தோர் என்பதை நித்திரைக்கு சொல்லப்பட்ட வார்த்தையாய் சொல்லி அதில் அவர் இஸ் a first fruit, முதற் பலன் என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் தேவனுடைய ஜனங்கள் ஆலயங்களிலே அவங்களுடைய விளைச்சலிலே ஒரு கதிர், முதல் கதிரை எடுத்துக்கொண்டு வந்து அது முதற் பலன் என்று படைப்பார்கள். அவங்க வீட்டில் ஒரு கோழி முதல் முட்டை இட்டால் அந்த முட்டையை எடுத்துக்கொண்டு முதற் பலன் என்று படைப்பார்கள். அதுபோல கற்பம் திறந்து பிறக்கிற முதல் பிள்ளையை கர்த்தருக்கு என்று படைப்பார்கள். இதுபோல ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானார். மனுஷனால், எந்த மனுஷனால்? ஆதாம் என்பவனால் மரணம் உண்டானபடியால், மனுஷனால் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்துவினால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. முதல் ஆதாமாகிய அவன் மூலமாக ஏற்பட்ட மரணத்தை இரண்டாவது ஆதாமாக வந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காய் மரித்ததினால எனக்கும் ஒரு உயிர்த்தெழுதல் இருக்கிறது, நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்பதை அவர் பறைசாற்றினார். அதில் முதலாவது அவர் முதற் பலனானார். ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறார்கள், ஆனால் கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஆதாமின் மூலமாய் வந்ததான அந்த சாபத்தினால் எல்லாரும் ஆட்கொள்ளப்பட்டார்கள். ஆனால் அந்த சாபத்தின் கொடுக்கை, அந்த சாபத்தினுடைய கூரை சிலுவையில இயேசு ஒட்டித்ததினால, முறித்து போட்டதினால நம்ம எல்லாருக்கும் ஒரு ஜெயத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இந்த சத்தியம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்குமானால் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் மெயின் விஷயம் இதுதான். இது என்ன அடிக்க முடியாது இயேசு மூலமா. இயேசு அதை அடிச்சிட்டார். இயேசு அதை மேற்கொள்ள முடியல, என்னை மேற்கொள்ள முடியாது. நான் வெற்றி உள்ளவன் என்கிற அந்த நம்பிக்கை எந்த கர்த்தருடைய பிள்ளைக்குள்ள இருக்கிறதோ அவங்க தான் உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள், உண்மையான தேவனுடைய ஜனங்கள். அவங்க இந்த உலகத்தில் தலை குனிஞ்சு ஒரு நாள் நடக்க மாட்டாங்க, தலை நிமிர்ந்து நடப்பாங்க. இப்போ பாருங்க, ஒரு பிள்ளை இருக்கு, உங்களை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஒரு பிள்ளை தன்னுடைய ரிசல்ட்டை போய் பார்க்க போகும்போது அவனுடைய நம்பர் போர்டில் இல்லைன்னு ஒரு நிமிஷம் தயக்கும். அந்த பிள்ளையெல்லாம் ஓடி வந்து கேட்கும், நீ பாஸான்னு கேட்ட உடனே அந்த பிள்ளை முதல்ல என்ன தெரியுமா செய்யும்? முகத்தை தலையை கீழே தான் போடும், நிமிர்ந்து பார்க்காது. கண்களில் கண்ணீர் ததும்பு அப்படியே அந்த இடத்த விட்டு சொல்லாமல் கொள்ளாமல் அந்த இடத்த விட்டு போயிடும். தொழில் ஒருவன் இருக்கிறான், முதல் போட்டு உயிர் கொடுத்து செய்கிறான், ஏதோ ஒரு காரியத்தினால அந்த தொழில் நலிந்து போகிறது, உடைஞ்சு போகிறது. நீங்கள் அவரை போய் பார்த்தீங்கன்னா அவங்க டக்குன்னு முகத்தை தூக்கி பார்க்க மாட்டாங்க, முகத்தை கீழே போட்டு தான் போவாங்க. இது போல உலகத்தில் எத்தனையோ காரியங்களில் மனிதன் தோற்று போகும்போது அவன் என்னென்ன காரியங்களிலெல்லாம் அவன் ஜெயிக்கணும்னு நினைச்சானோ, வெற்றி அடையணும்னு நினைச்சானோ, ஒரு தேர்தலில் ஒருத்தர் கடும் போட்டியோடு கூட போட்டியிட்டாலும்
எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது அவர் வெற்றி பெறலன்னு உடனே அந்த இடத்த விட்டு அவர் அப்படியே தலை தொங்க விட்டு தான் போவார். இது போல தான் சாத்தான் தன்னுடைய பாவத்தினுடைய வலிமையினால் எல்லாரையும் தலையை தொங்க போட குனிய வைக்கிறதுக்கு அவன் முயற்சி செய்தாலும் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அந்த இடத்தை எடுத்து அவனை ஜெயித்து அவனை தோலை உரிச்சதுனால, நான் பின்னால் ஒரு வசனம் சொல்லுவேன் உங்களுக்கு, தோல் உரித்து காட்டினதுனால கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் நம்ம தலை குனிஞ்சு போகணும்னு அவசியமே கிடையாது. எப்பவும் ஆண்டோடைய பிள்ளைகள் சந்தோஷமாக தைரியமாக இருக்கலாம். நீங்கள் எந்த பின்னணியத்தில் எந்த சூழ்நிலைமையில் நீங்கள் வந்திருக்கீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு ஃபாதர் பண்ணார் இல்லையா, எப்போதும் வெற்றி உண்டு. அந்த இடத்துல சில நேரங்களில் வெற்றின்னு ஏதாவது எழுதியிருக்கிறாரா? இல்லை. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போது வெற்றி உண்டு. இயேசுக்குள்ளே நான் வாழ்ந்துட்டே இருந்தேன். நான் இயேசுக்குள்ளே இருக்கிறேன் என்ற உணர்வு எனக்குள்ளே இருக்குண்ணா. இப்போ நீங்களும் நானும் ஒரு செக்யூர்டு பிளேஸில், ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் சுற்றி முற்றி ஏன் பார்க்கணும்? உங்களை என்ன தொட போகுது? உங்களை ஒன்றும் தொட முடியாது. உங்கள் மேலே யாரும் கை வைக்க முடியாது. இந்த உலகத்தில் கேமராக்கள் உங்களை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சமிஞ்சை கொடுப்பது போல கர்த்தருடைய கண்கள் உங்களையும் என்னை நோக்கி அது பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு தேவனுடைய பிள்ளையின் மேலே ஒரு சின்ன கை கூட வீச முடியாது. அதை எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிடுவார். இதுதான் ஆண்டவர் நமக்கு தருகிறதான ஒரு வெற்றி. தேவனுடைய ஜனங்கள் இதை ருசிக்கணும். தேவனுடைய ஜனங்கள் இந்த சத்தியத்தை ரசிக்கணும். இந்த ஜனத்தை தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு அதை அவள் புசித்து அது அவருடைய சரீரத்திலும் ஆவியிலும் ஆத்மாவிலும் உள்ள போய் அது வெளியில வரும்போது எல்லா தேவனுடைய ஜனங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை, ஒரு விசுவாசத்தை, ஒரு உற்சாகத்தை, ஒரு தைரியத்தை அது கொடுக்கும். அப்படிப்பட்ட சத்தியத்தை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவன் வெளிப்படுத்தி கொடுத்தார். நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு அவர் ஸ்தோத்திரம். இயேசுனால நமக்கு வெற்றி தான். ஒருவேளை இந்த இடத்துல வந்து இயேசுவை நான் நம்பினேன், எனக்கு என்ன வெற்றி? இயேசுவை நான் விசுவாசித்தேன், எனக்கு என்ன கிடைச்சிச்சு? இயேசுவை நான் பின்பற்றினேன், இதில் நான் இத்தனை காரியங்களை நான் இழந்து போனேன். ஒருவேளை நான் இந்த இடத்துல பேசி கொண்டிருக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையினுடைய சில காரியங்களுக்கு என்னால் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாவிட்டாலும், ஒருவேளை நீங்களே துருவி அதை ஆராய அதற்குரிய ரிசல்ட் கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் கூட, சில காரியங்கள் நம்முடைய கண்களுக்கும் நம்முடைய ஞானத்துக்கும் நம்முடைய புத்திக்கும் அப்பாற்பட்டு மறைந்திருந்தாலும் கூட, இந்த வேதவசனம் நமக்கு பொதுவாக சொல்லிக் கொடுக்கிற சத்தியம் என்னவென்றால், நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கைகளை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். புரியுதோ புரியலையோ? எனக்கு விளங்குதோ விளங்க. ஆனால் இயேசு எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்துருக்கிறார். என்ன இயேசு பொய் சொல்ல மாட்டார். அவர் பொய்யுரையாத ஒரு தேவன். அவர் பொய் சொல்லி இந்த உலகத்தில் எதையும் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. பொய் சொல்லி எந்த மக்களையும் ஒரு மசிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பொய்யினால எந்த ஒரு மக்களையும் என் கூட்டமாக நான் அரவணைக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. நான் உண்மையே நான் பேசுவேன், நான் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொல்லி நமக்காக வெற்றியை சவதரித்த அந்த இயேசு கிறிஸ்துவை அப்படி கட்டி பிடிச்சிக்கிடுவோம், அடைச்சிக்கிடுவோம். ஒரு பக்தன் சொல்லுவது போல, கர்த்தரை நம்பி ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். இந்த ராத்திரியில் எந்த கவலையோடு எந்த கஷ்டத்தோடு நீ வந்திருந்தால், நீ கர்த்தரை நம்பிக்கை அவர் ஜீவிக்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளையா இருப்பாய். ஆனால் உனக்கு தோல்வி இல்லை. ஏன்னா நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற, உங்களுக்கு தான் ஜெயம் கொடுக்கிற. பாஸ்டர், இது யாருக்கு பாஸ்டர் சொன்னார்? எனக்கு தான் சொன்னாரா, இல்லை வேற ஊருக்கு சொன்னாரா, உலகத்துக்கு சொன்னாரா? இந்த நிருபமே யாருக்கு எழுதப்பட்டது தெரியுமா? ஒரு வசனம் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில், when Paul was writing this epistle to the Corinthian church, என்னோட பின்னணியத்தெல்லாம் சொன்ன நேரம் ஆயிரும், வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிடுவோம், சரியா? ரொம்ப டாம்பிகமான வாழ்ந்த நகரம். It was a Roman colony. அது ரோமருடைய ஒரு காலனியாக இருந்தது. அங்கே பலவிதமான தவறான பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருந்திருக்கு. Most of the people were living in sin.
ஐ டோன்ட் வாண்ட் டு எக்ஸ்பிளைன் ஆல் தீஸ் திங்ஸ். இப்போ விட்டுறேன் இதை. அப்படிப்பட்ட இடத்துல கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நீங்கள் அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்க. நாம் இருக்கிற தேசம், நாம் இருக்கிற பட்டணம், நாம் வாழும் சூழ்நிலைமை, இதையெல்லாம் ஒப்புமை வைத்து பார்த்தீர்களானால் கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களும் ஆகிய தேவனுடைய சபை. இந்த கொரிந்து சபைக்கு when Paul was writing, அந்த சர்ச்சை யாருன்னா கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். they were already cleansed. பரிசுத்தமாயிட்டாங்க. அப்படி ஒரு குரூப் இருக்கு, பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்கள். அப்ப ஒட்டுமொத்தமாய் ஒரு தேவனுடைய சபை என்றால் அது பரிசுத்தவான்கள் நிரம்பி இருக்கிற ஒரு இடம், பரிசுத்தவான்கள் கூடி ஆராதிக்கிற இடம், பரிசுத்தமான தேவனை பரிசுத்த கரங்களை உயர்த்தி ஆராதிக்கிற இடம், பரிசுத்தமுள்ள ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிற புத்தி உள்ள கன்னிகைகளின் கூட்டம் நிறைந்த ஒரு திருச்சபை. பரிசுத்தம் பரிசுத்தம் என எழுதும் என்று பாடுகிற தேவ ஜனங்களின் கூட்டம் அலைமோதுகிற ஒரு இடம். கேருபீன்கள் சேராபீன்கள் 2 சட்டைகளால் தன்னுடைய முகத்தை மூடி, 2 சட்டைகளால் தன்னுடைய கால்களை மூடி, 2 சட்டைகளால் பறந்து சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவனுடைய மகிமை நிரம்பி இருக்கிற ஒரு தேவனுடைய ஆலயமும் திருச்சபை. பாவம் நிறைந்த அந்த பட்டணத்திலும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட ஒரு கூட்டத்திற்கு, பரிசுத்தவான்களாய் இருக்கும் ஒரு கூட்டத்திற்கு இந்த நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சூழ்நிலைமையினாலே இந்த நிருபத்தை அவர்களுக்கு எழுதுகிறான். இந்த பின்னணியத்துக்கு போனால் டைம் எடுத்து என்கிட்ட கொண்டு போயிடுறேனே. ஆனால் அந்த நிருபத்தை முடிக்கும் பொழுது 15ஆம் அதிகாரத்துக்குள் வந்து விடும் பொழுது அவன் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, அந்த விசுவாசிகளை உற்சாகப்படுத்தி, அந்த விசுவாசிகளை தைரியப்படுத்தி, அந்த விசுவாசிகளை தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள் ஓடுவதற்காக அவர்களை உற்சாகப்படுத்துகிற நேரத்தில் என்ன சொல்றான்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் இருக்கிறார். அந்த அர்த்தம் என்னன்னா, நமக்கு எப்போ பயப்படுவோம்? தோல்வினா பயப்படுவோம். நம்முடைய வருமானத்தில் ஒரு இழப்பு நஷ்டம்னா பயப்படுவோம். நம்ம செய்கிற ஒரு முயற்சியில் ஒரு சரியா அது கிளிக் ஆகலைன்னா நம்ம என்ன செய்வோம்? பயப்படுவோம். ஆனால் வெற்றி கிடைச்சிருச்சுன்னா நம்ம ஏன் பயப்படணும்? ஸோ தேவனுடைய பிள்ளைகள் தைரியம் உள்ளவர்களாக எப்பொழுது இருக்கணும். அதனால தான் இந்த நிருபத்தை அவன் முடிக்கும் பொழுது சொல்லுகிறான், எனக்கு பிரியமான சகோதரரே சகோதரிகளே, நீங்கள் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க இந்த சர்ச்சு வளர்றதுக்கு. ஒருவேளை நீங்கள் அதில் இதுவரைக்கும் தோல்வி கண்டிருந்தா கூட உங்களோட பிரயாசம் ஒரு நாளும் பிரயோஜனம் இல்லாமல் போகாது. நோ, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போறான், ஆனால் தன் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு அவன் திரும்பி வருவான். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே. உன்னை போரடிக்கிறதற்கு உன்னை ஒரு யந்திரமாக, பற்கள் உள்ள ஒரு யந்திரமாய் அவனை மாற்றி கொண்டிருக்கிறேன், உன்னை வளைந்து கொண்டிருக்கிறேன், என் கரத்தில் இருக்கிற. நீ ஏன் கலங்கணும், பயப்படணும்? அதனால நீங்க நல்ல ஸ்ட்ராங்காக இரு, நல்ல அசையாதவராக இரு. கர்த்தருடைய கிரியில நீ நல்லா பெருகுன்னு சொல்லி அவளை உற்சாகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த ராத்திரியிலும் இந்த இடத்தில் வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவருக்குள் என்னென்ன பிரயாசங்களை எடுத்து அதில் ஒருவேளை வெற்றி கிடைக்காமல் இருந்தால் கூட சோர்ந்து போகாமல் இந்த வசனத்தை நம்பி நம்பி இந்த வசனத்தை அறிக்கையிட்டு இந்த வசனத்தை சொல்லி சொல்லி இப்படி என் வேடத்தில் உங்களுடைய மகத்துவத்தை நீ சொல்லி கொடுத்துருக்கிறீரே ஆண்டவரே, எனக்கு தோல்வின்றது மாத்திரம் என் லைஃப்பில் நான் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன் ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் தோல்வின்றதுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், தலை குனிஞ்சு போகணுன்றதுக்கெல்லாம் நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன். எல்லாரும் என்னை பார்த்து என் தலையில் ஏறி மிதிச்சுட்டு போகிற அளவுக்கு நீர் எல்லாத்தையும் நீர் விட்டுருவீர்னா உம்மா விட்டுற மாட்டேன். தேவா என்னை ஆசீர்வதியும், எல்லையை பெரிதாக்கும். 1 நாளாகமம் 4:9 சொல்லப்பட்டது போல தேவா என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும். ஆதியாகமம் 32 சொல்லப்பட்டது போல நீர் என்னை ஆசீர்வதிக்காம நான் விட மாட்டேன் ஆண்டவரே. இப்படி ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஆண்டவரை அப்படி உறுதியாய் பற்றி கொண்டால்
நீ சொல்லலாம், நம்பத்தக்க தகப்பனே உம்மைத்தானே நம்பி உள்ளேன், உம்மைத்தானே நம்பி உள்ளேன். நம்ம எவ்வளோ நாள் நம்பலாம் ஆண்டவரே, எவ்வளோ நாள் விசுவாசிக்கலாம்? இந்த விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும் ஆண்டவரே. இந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்குதா? இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வளருதா? இந்த விசுவாசத்தில் குறைஞ்சிருந்த ஆண்டவரே, என் அவிசுவாசத்தை என்னை விட்டு எடுத்துருங்க ஆண்டவரே, இந்த விசுவாசத்தை வளர்ச்சி ஆண்டவரே. நீங்கள் முழங்கால் போட்டு ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். சீசர் வந்து கேட்டது போல, இன்க்ரீஸ் மை ஃபெய்த் லார்ட். நீ ஆண்டவர்கிட்ட எதுக்காக ஜெபம் பண்ண ஆண்டவரேண்டா? ஆண்டவரே என்னுடைய பண பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும் நீங்கள் ஜெபம் பண்ணுறதை காட்டலாம். வேண்டாம் நான் சொல்லலை, தேவை. என்னுடைய உலக பிரகாரமான ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும், வேண்டான்னு சொல்லலை, அது அவசியம். இன்க்ரீஸ் மை ஃபெய்த் லார்ட், இன்க்ரீஸ் மை ஃபெய்த் இன் யூ, த ஃபெய்த் தட் மூவ்ஸ் மவுண்டன். மலையை பெயர்க்கக்கூடிய ஒரு விசுவாசத்தை எனக்கு தார ஆண்டவரே. அத்தி மரத்தை பார்த்து இது பெயர்ந்து அப்படியே உள்ள போய் வேற பக்கம் நடப்படுன்னு சொன்னா நடக்கணும் ஆண்டவரே. அப்படி நான் பேசக்கூடிய ஒரு விசுவாசம் உள்ளவனா என்னை மாற்றும் ஆண்டவரே. ஏன்னா விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தவர்கள் உண்டல்லவா? விசுவாசத்தினாலே அக்கினியினுடைய கொடூரத்தை அவித்தவர்கள் இருந்தார்கள் அல்லவா? எஸ், விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தவர்கள், விசுவாசத்தினால் நீதியை நடப்பித்தவர்கள், விசுவாசத்தினால் வாக்குத்தத்தங்களை பெற்றவர்கள், விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை அடைத்தவர்கள், விசுவாசத்தினாலே அக்கினியினுடைய கோரத்தை அவித்தவர்கள், பட்டய கருக்கு தப்பினவர்கள், பலவீனத்தில் பலங்கொண்டவர்கள், யுத்தத்தில் வல்லவர்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தவர்கள். பட்டியல் நீண்டு கொண்டு போகிறது. பவுல் எழுதினதான எபிரேய ஆக்கியோன் நீ படிச்சு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிகாரத்தினுடைய இறுதியில் விசுவாசத்தினால அவங்க என்னென்ன செஞ்சாங்கன்னு. ஆண்டவரே, தீஸ் ஆர் த லாஸ்ட் டேஸ், இதுதான் கடைசி காலம், உடைய வருகை வரப்போகிறதான ஒரு நாட்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த பின்மாறி காலத்தினுடைய மழை ஊட்டப்படட்டும் என் மேல. அந்த பின்மாறி காலத்தினுடைய மழை என்ன நினைக்கட்டும். அந்த பின்மாறி காலத்தினுடைய மழையில நான் நிரம்பினவனாக, ஆவியில நிரம்பினவனாக, ஒரு சிம்சோனை போல 2 தூணை பிடிச்சா கூட கட்டடத்தையே இழிச்சு போட்டு நம்பால போயிடுவேன். என் உயிர் போனா கூட பரவாயில்ல, நான் கவலைப்பட மாட்டேன். என்னுடைய எதிரிகள் முழுவதுமாய் மாண்டு போகட்டும், என் எதிரிகள் முழுவதும் மண்ணை கவட்டும், இயேசுவுக்கு மாத்திரம் வெற்றி வரட்டும், இயேசுவுக்கு மாத்திரம் ஜெயம் வரட்டும், அவருடைய பெயர் புகழ் மாத்திரம் ஓகட்டும் என்று ஒரு தேவனுடைய பிள்ளை முடிவெடுத்தால், நீ முடிவெடுத்தால் யார் தான் மாற்ற முடியும் என்று சொன்னது போல ஒரு கர்த்தருடைய பிள்ளை அப்படிப்பட்ட ஒரு முடிவை கிறிஸ்துவுடைய கிருபையினாலே இரக்கத்தினாலே எடுப்பார். ஆனால் அவனை கொண்டுதான் கர்த்தர் இந்த உலகத்திலே பலத்த கிரியைகளை அவருக்காய் செய்து முடிக்க முடியும். ஒரு மாட்டின் லுத்தரை கொண்டு கர்த்தர் ஒரு ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தையே என்ன என்று எவ்வளவு அதிகாரம் படைத்த அவர்களை, ரோம அரசாங்கத்தை ஒரு தனி மனிதன் சவால் கொண்டானே, அந்த மாதிரி ஒரு தேவனுடைய பிள்ளை எழும்பணும். அப்படி எழும்பி பிரகாசி. நான் சொல்றது ஒருவேளை இது என்னால முடியுமான்னு. மரியாள் இடத்துல தேவதூதன் பேசின போது, உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும், அப்படித்தானே பேசினா? ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். முடியுமா? அது நடக்குமா? சாத்தியமா? சாத்தியக்கூறு இருக்கிறதா? இல்லை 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 இல்லை, இல்லவே இல்லை. ஆனால் அவன் சொன்னானே, இயேசுவை பற்றி சொன்னானே, இயேசுவை பற்றி பேசினானே, அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானுடைய குமாரன் எனப்படுவார், கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை கொடுப்பார். நீ பிறக்க போகும் ஒரு பிள்ளையை குறித்து நீ இவ்வளவு யோசிக்கிறாயே, அவர் எப்படிப்பட்டவராய் இருப்பார் என்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை அன்றைக்கு சொன்னானே. அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை for ever and ever he will rule, என்னன்னைக்கும் அரசாழ்வார். அவருடைய ராஜ்யத்துக்கு ஒரு நாளும் ஒரு காலம் ஒரு முடிவு ஒரு நாளும் ஒரு மனிதனாலும் கொண்டு வர முடியாது. That's a statement given by Gabriel, the angel sent by God from heaven. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையில் சொல்லப்பட்ட போது, 14 வயசு 15 வயசு espoused to ஜோசப் நியமிக்கப்பட்ட நேரத்தில் அவ என்ன செஞ்சிருக்கலாம்? இதெல்லாம் எப்படி ஆகும் தான் கேட்டா. நார்மலா anyone can
இதெல்லாம் எங்க நடக்கும்? இப்படித்தானே கேட்கலாம்ல. நம்ம எல்லாம் சொல்லிட்டு போறீங்களே, ஒரு இந்த ராத்திரியில பேசுகிற வார்த்தைகள் உனக்கு அப்படி இருக்கலாம். நான் பேசிக்கொண்டு இந்த வார்த்தைகள் உங்களுக்கு அப்படி இருக்கலாம். இந்த வார்த்தை யாரோ ஒருவர் எங்கோ ஒருவர் நீங்க தொலைக்காட்சியிலோ இல்லைன்னா ஒரு ஒரு சின்ன ஸ்மார்ட் போன்ல நீங்க எங்கேயோ இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் ஆகுமா? அன்னைக்கு அந்த மரியாள் அவ கேட்டா இது எப்படி ஆகும்? அவ உலகமா நினைச்சா, உலக வழியில நினைச்சா. என் புருஷனே இல்லையே, புருஷனே அறியேனே. நான் சொன்னது பரிசுத்த ஆவி மேல வரும். ஐ வில் கிவ் யூ an answer. நான் ஒன்று பரிசுத்த ஆவி உன்மேல் வரும். பரிசுத்த ஆவி உன்னதமானுடைய பலம் உண்மையில் நிழலிடும். It will happen. Jesus. அதனால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ள தேவனுடைய குமாரன், சன் ஆஃப் காட் வருவார். இதுவரைக்கும் நடந்திராத, சரித்திரத்தில் நடக்காத காரியத்தை அவர் சொல்லி, அவளால் நம்ப முடியாத நிலைமையில் ஆண்டவர் கேப்ரியலை வச்சு சொல்லிட்டார், ஏய் ஒருத்தி இருக்காளப்பா, அவளுக்கு ஒரு பேர் உலகம் சூட்டி இருக்குல்ல, அவளுக்கு 6வது மாசம் போ. அவ குருவி மூளைக்கு, அவ மண்டைக்கு, அவ தலைக்கு புரியுற அளவுக்கு பாரு, அங்க பாரு நடந்திருக்கா இல்லையா? அதை செய்த கர்த்தருக்கு தாண்டி வேற எல்லாம் நல்லா செய்ய முடியும். இயேசு கிறிஸ்துவோட பிறப்புல எவ்வளவு சத்தியங்கள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோட பிறப்புல எவ்வளவு பெரிய அதிசயங்கள் அடங்கி இருக்கிறது. அவைதான் அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. ஹல்லேலூயா. Such a wonderful promises through Jesus, about Jesus, for Jesus, and who are all be in Jesus. If you live in Jesus, these are all the promises that you can claim. மற்றவங்க அதை கிளைம் பண்ண முடியாது. அதை நீங்க கிளைம் பண்ணணும். உலகத்தில் நான் அப்படி இருக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை எதற்கென்று அழைத்திருக்கிறார்? இந்த கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவினால நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 3 விஷயங்கள் கோடிட்டு காட்டி ஜெபம் செய்ய விரும்புகிறேன். இந்த இயேசு இந்த வெற்றியை எப்படி கொண்டு வந்தார் தெரியுமா? அவருடைய பவனி. முதலாவது, இன்னைக்கு ஒரு பாட்டு பாடினோம், என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குர்த்தலை ஞாயிறு அன்னைக்கு பேசணும், அன்னைக்கு தான் பேசணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, டெய்லி பேசணும். மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அவர் வெற்றி பவனியா சென்டரிங் இன்டு ஜெருசலம். ஒருவர் இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், நல்லா பாடுவாங்க. அது என்ன தெரியுமா ஓசன்னா? ஹெயில் த கிங். எருசலேம் உள்ள இயேசு வர்றார். வெற்றி வேந்தன் சொல்றதுக்கு சில காரியங்களை நல்ல மனசில் வச்சுக்கிடுங்க. எருசலேமில் பஸ்கா பண்டிகை, சுமார் 20 லட்சம் யூதர்கள் அங்கே வரக்கூடிய இடம். more than 20 lakhs of Jews அப்படி thronging over to the city. எங்கே பார்த்தாலும் எள்ளு போட்டால் கீழே போகாது. 2,25,000 ஆடுகள் பலியிடப்படுமா. 20 வயதுக்கு மேலே உள்ள எல்லா யூதர்கள் அந்த பண்டிகைக்கு போயிடணும். பாருங்களேன், 20 வயதுக்கு மேல உள்ள யூதர்கள் அங்க இருக்கணும், அட்டெண்டன்ஸ். சினிமா தியேட்டர்லையும் ஊர்ல பஸ் ஸ்டாப்ல இல்ல, பண்டிகைக்குள்ள உட்கார்ந்துருக்கணும் சார். அவ்வளவு பேர் அங்க இருக்கணும். அப்படிப்பட்ட பண்டிகை. யூதர்கள் இயேசு மேல கடுகடுன்னு இருந்து அவரை காலி பண்ணணும்னு நினைச்சு ரோம அரசாங்கம் 2 பேரும் பிளான் பண்ணி ஒரு வழி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஒத்தையா ஒரே தனி மனிதனா கூட வந்தாங்க கூட்டம், ஒரு கழுதை மரியின் மேலே ஏறி அவ்வாறு உள்ள போறார். வேதத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது, அவர் எருசலேமை நோக்கி போனார், சீசர்கள் திகைத்து பின்னாலே போனார்கள் ஒரு இடத்துல இருக்கு. அவர் நெஞ்ச நிமிர்த்திட்டு போறாரு, இவெல்லாம் பயந்தாங்க ஒளியா போறாங்க. போன ஒரு பாட்டு பாடின, இயேசுவின் பின்னே போக துணிந்த, நல்லா பாடினீங்க. இயேசுக்கு பின்னால் வர்றதுக்கு எவனா பயப்பட்டான்னா, இந்த உலகத்தில் நான் சொல்றேன், இயேசு பின்னாலே வர வேண்டான்றேன். நான் வர வேணாம். நான் சொல்லுவேன், ஒன்று பேரை மாற்று, இல்லை நீ ஊரே மாற்றிக்கோ. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்னா, அவரை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இயேசு இடத்துல வரணும்னா வரட்டும்.
இல்லைன்னா வர வேண்டாம். இயேசு அப்படி யாரையும் கம்பல் பண்ணுற ஆளே கிடையாது. இயேசு வெறுக்கிற அந்த உலகத்தின் மத்தியில் இயேசு எவ்வளோ தைரியமாக உள்ள போனார். அவர் வரும்போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா. வெற்றி ராஜா வர்றார். நாங்கள் அவர் குதிரையில் போல, அவர் எதில் போனார்? கழுதையில் போனார். அவன்கிட்ட சண்டை போட போல, வெள்ளைக்கொடி காட்ட போனார். அதாவது உலகம் வெறுத்தா கூட இயேசு எப்படி போறார் தெரியுமா? பீஸ்ஃபுல்லாக தான் போறாரு. அவங்ககிட்ட உலகம் தான் அவரை முறைச்சு பார்க்குது. உலகம் தான் அவரை ஒரு மாதிரி கண்ணை உருட்டி மருட்டி பார்க்குதே வழிய, இயேசு கண்கள் அழுத கண்கள், கண்ணீர் விட்டு அந்த ஜனங்களுக்காக கண்ணீரோடு கண்ணீர் சிந்தி கொண்டு போகிற கண்கள். அதனால அங்கே உள்ளவங்களாம் கேட்குறாங்க, யார் அவர் உள்ள வர்றாருன்னு. நான் கேட்குறேன், இன்றைக்கு யாராயில் அப்படி போக முடியுமா? 20 லட்சத்துக்கும் அதிகமான ஒரு ஜனங்கள் எதிர்ப்பாக இருக்கும்போது ஒரு ஒத்த மனுஷனா உள்ள போக முடியுமா? அதான் இயேசு கிறிஸ்து வெற்றி வேந்தன். யாரும் பயப்பட மாட்டார். மரணம் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. சாபம் அவரை ஒன்றும் தீண்டி பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் தரித்திரம் அவரிடத்தில் விளையாட முடியாது. நிறைய விஷயம் நான் சொல்வேன். ஒன்றும் அவர்கிட்ட எந்த விஷமும் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. நத்திங் ஷால் ஹார்ம் ஹிம். அவர் ஒன்றுமே தடுக்க முடியாது. உங்களுக்கு எனக்கு இருக்கிற இயேசு கைகளை வச்சு சொல்லுங்க, எவ்வளவு வல்லவர், நல்லவர், பெரியவர் அவர் இருக்கிறார் தெரியுமா? அந்த இயேசுக்காக வாழணும் இந்த உலகத்தில். என்ன சங்கீதம் 118 சொல்லி இருக்கு, அவரை பற்றி தான் சொல்லுது. கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும், ஓசன்னா என்று அவங்க கூப்பிடுறாங்க. கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஓசன்னா, எங்களை ரட்சிய ஆண்டவரே. எங்களை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களுக்குள்ள இருக்கிற தரித்திரத்தெல்லாம் நீக்கி, எங்களுக்குள்ள இருக்கிற சாபத்தெல்லாம் நீக்கி, எங்களுக்கு இருக்கிற வியாதியெல்லாம் நீர் குணமாக்கி, ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்குள்ள அனுப்பும் என்று அந்த கூட்டம் இயேசுவின் பின்னால சொல்லி கொண்டு போகிறது. ஹல்லேலூயா. அத இயேசு ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். ஃபாதர் என்ன அழகா அதை எடுத்து பாரு, நிறைய பேருக்கு தெரியாது. வெற்றி பவனினா என்ன விளையாட்டா? குருத்தோலை கையில் எடுத்து நாம் ஓசன்னா பாடிடுவோம். சும்மா ஒரு வேர்டு தான், ஆனால் அந்த வேர்டு அவங்கள உண்டு இல்லைன்னு பார்த்துருச்சு. அவ்வளோ தைரியமாக போனவர் இயேசு கிறிஸ்து. தைரியமாக போயிட்டார். போய் பிடிக்கப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். உலகம் என்ன நினச்சிச்சு? கதை முடிஞ்சிச்சுன்னு நினச்சாங்க. வாசிங்க கொலோசியர்கள் நிருபம். அதான் ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன், கவனிங்க. சூப்பர் வேர்டு அது. நிறைய நேரம் நம்ம அதை வாசிக்கிறோம். 276 பக்கம். நீங்கள் அதை அதிகாரத்தை மனப்பாடம் பண்ணால் நல்லது தான். 3, 5, 6 வசனத்திலேருந்து வாசிக்கிறேன் உங்களுக்காக. 14 வசனத்திலேருந்து படிக்கிறேன். நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை குலைத்து. இயேசு கிறிஸ்துவோட வேலை நமக்கு விரோதமாக எவன் கையெழுத்து போகிறானோ அந்த கையெழுத்தெல்லாம் ரெட்டிங்கில் அடிக்கிறது. ஒரே அடி, கைத்தட்டி கத்துறது. இவங்களுக்கு புரியல. அவங்களுக்கு எவன் அவங்களுக்கு விரோதமாக எழுதி கையெழுத்த போட்டான கையெழுத்த பூரா காலி பண்ணி போடுறது அவனை. இயேசு கிறிஸ்து லேசானவர் அல்ல. 1000 மகஜர் உனக்கு விரோதமாக கொடுக்கப்பட்டாலும் ஒரே அடி ரெட்டிங்கில் சப்புன்னு அடிச்சிருவார் ஆண்டவர். நீங்க கேட்கலாம், எப்படி ஆண்டவர்? எங்களுக்கு எதிராக போட்ட கையெழுத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையில ரெட்டிங்கில் ஒரே தட்டிட்டு போயிட்டார். இப்போ நீங்கள் பேப்பர் திருத்துவீங்க, நிறைய பக்கம் எழுதுனா உனக்கு மார்க்குன்னு சொல்லியிருப்பான். உடனே இவன் வந்து நான் திருநெல்வேலி போனேன், நான் அங்கே போய் அல்வா வாங்கினேன், நான் கொடுக்கணும்னு முடிவு எடுத்தேன், அவன் கதை எழுதி கூட வச்சிருக்கலாம். போங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் என்ன செய்வார்? அண்ணே ஒரு கோடு சல்லுன்னு போட்டுருவார். அவ்வளோதான், முட்டை. ஒரு ரெட்டிங் எல்லாத்தையும் முடிச்சிடும் கதை. 13 வாசித்தா தான் உங்களுக்கு தெரியும். படிக்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர் எப்படி பண்ணாருன்னு பாருங்களேன். உங்கள் பாவங்களினாலும் உங்கள் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலும் மரித்துள்ளாய்ந்த உங்களையும் அவரோடு கூட உயிர்ப்பித்து அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னிச்சு. சரி, நான் மெயினானதை மாத்திரம் சொல்கிறேன். அதனால தான் 14-15 தான் என் பாயிண்ட். சரியா? நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை குலைத்து. ஒரு மொழிபெயர்ப்பில் கேன்சல்டுன்னு போட்டிருக்கு. ஒரு செக் எழுதுகிறோம், அதில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், என்ன பண்ணிட்டேன், 2 கோடு போட்டு கேன்சல் முடிஞ்சு.
அது எவ்வளோ அமௌண்ட் போட்டாலும் சரி, கேன்சல்லாம் முடிஞ்சு போச்சு. பிளாட்டிங் அவுட். பிளாட்டிங் அவுட்னா என்னது? இங்கே எடுத்து இப்படி ஊற்றிடுறது, அவ்வளோதான். புழக்கணும், அதுக்குள்ள விஷயம் ஒன்றுமே வராது. வைப்ட். வைப்டு என்னது? தொடச்சி எரியிற மாதிரி. வைப்பிங்னா ஒரு பஞ்சத்தொட்டு அப்படியே அள்ளி தூக்கி போடுற மாதிரி. எரேஸ்ட். அது நம்ம சின்ன பிள்ளை வச்சிருக்கிற கேமல் ரப்பரை வச்சு உட்காந்து வலச கணக்கு அழிச்சிக்கிட்டு இருக்கிறது. ஆண்டவர் ஒரே அழி. எனக்கு விரோதமாக என்னென்ன உலகம் போட்டுச்சோ ஆதாமின் மூலமாக வந்த பாவத்தினால, அது எல்லாத்தையும் என் ஆண்டவர் நமக்கு எதிரடையாக, நமக்கு சொல்லுங்க, நமக்கு வாய் திறந்த சொல்லுங்க, நமக்கு. நீங்க சொல்லலைன்னா நீங்க இன்க்ளூடனா எனக்கு தெரியாது, ஆனால் உள்ளத்தினால நமக்கு விரோதமாக, நமக்கு எதிரடையாக. உங்களுக்கு யார் யார் விரோதமாக இந்த உலகத்தில் மனுஷன்ல எதுனாலும் சரி சார், என்ன சக்தினாலும் சரி, இந்த சத்தியத்தை நீங்க உணரல, நீங்க அங்கங்க எட்டி பார்த்துக்கிட்டு யாரா உதவி செய்வாங்கன்னு தான் பின்னால தெரிய வேண்டியது வரும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நமக்கு சொல்லுங்க, நமக்கு எதிரடையாக, நமக்கு எதிரடையாக கட்டளைகளால் நமக்கு விரோதமாக இருந்த எல்லாம், எனக்கு விரோதம் எதிரியா இந்த எல்லாத்தையும் அவர் குலைச்சிட்டாரு, கேன்சல் பண்ணிவிட்டாரு. அது என்ன பண்ணாரா? அவன் ஒரு டாக்குமெண்ட் எழுதி வச்சிருந்தான். என்ன பண்ணியிருந்தான்? ஒரு பத்திரம் எழுதி வச்சிருந்தான். அது ஆண்டவர் என்ன பண்ணாரா? மார்ட்டின் லூத்தர் அந்த 95 தீசீஸ ஆணி அடிச்சது மாதிரி சிலுவையில் வச்சு நறுக்கு நடிச்சார். நீ என் கையிலே அடிக்கிற, என் காலிலே அடிக்கிற, விழாவிலியா குத்துற, முள்முடி சுட்டுற, நான் வைக்கிறேன் பாரு உனக்கு ஆப்புன்னு சொல்லி ஒரே அடி ஆண்டவர் அடிச்சாராம். எங்க பாஸ்டர்? இதை நீங்க கொலோசிய நிருபத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிப்பாடு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவன் கொடுத்த பொழுது மார்வெலஸ் ரெவலேஷன்ல இது சிலுவையில் ஆண்டவர் செஞ்சார். இது உலகத்துக்கு தெரியாது, உலக மக்களுக்கு புரியாது. தேவனுடைய ஜனங்களுக்கு இதை சொல்லணும், சொல்லி கொடுக்கணும். கர்த்தர் இந்த ராத்திரியில் என்ன அதுக்கு முன்பாக ஆயத்தப்படுத்தி உங்கள் முன்னால் நிறுத்தி, மகனை மகளை இதை சொல்லு, ஆண்டவர் என்ன ஊழியக்காரன் நீ அதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு. அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேலே ஆணி அடித்தது நடத்தினா இப்படி கசக்கி வச்சு ஒரே அடி அடிச்சுட்டு, அடுத்து பாருங்க 15ஆம் வசனம், துரைத்தனங்களையும், இது என்னன்னு கேட்பீங்க, அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு, ஆங்கிலத்தில் டிசார்ம்டு, stripped, despoiling, defeated all the powers and forces in heaven and on the earth. வானத்திலும் பூமியிலும் உனக்கு விரோதமாக என்னென்ன பிசாசு என்னென்ன வல்லமை இருக்கோ அவ்வளத்தையும் எடுத்து, பைபிள் அந்த வசனம் போட்டு உரிந்து கொண்டுன்ற வார்த்தைக்கு அந்த இடத்துல இருக்கிறது ஸ்டிப்டு. இப்போ ஒருத்தர்கிட்ட இருக்கிற நிறைய ஆர்ம்ஸ் வச்சிருக்காரு வச்சுக்கணும், ஆயுதங்கள். ஸ்டிப்ட் ஆஃப் ஹிஸ் ஆர்ம்ஸ்னா அதில் இருக்கிற எல்லா ஆயுதங்களையும் உருவீருன்னு அர்த்தம். அந்த மாதிரி எல்லாத்தையும் ஆண்டவர் உறுத்துட்டு அது ஒரு வசனம் போட்டிருக்கு, வெளியரங்கமான கோலமாக்கி. அந்த அர்த்தம் என்னன்னா, யார் யார் எந்தெந்த சூழ்நிலைமையில் எனக்கு இந்த உலகத்தில் காரியங்களை செய்த பிசாசு, அவனுடைய கூட்டம், அவனுடைய வல்லமை எல்லாத்தையும் ஆண்டவர் செயின் பண்ணி அவங்கள சிலுவையில் இப்படி தர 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 தர, நீங்களாம் சிலுவையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் இப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டே போய் அங்கே கொண்டு போய் சேர்க்குறாரு. பாருடா இவனை பூரா நான் என்ன பண்ணேன்னு பாரு, பாரு நல்லா பாரு, நல்லா பார்த்துக்கோ, கண்ணை திறந்து பார்த்துக்கோ, நல்லா கண்ணாடி போட்டு பார்த்துக்கோ, அவனை என்ன பண்ணேன்னு தர தர தரன்னு இழுத்து வெளியரங்கமான கோலமாக்கி. என்ன அர்த்தம்னா, பப்ளிக் டிஸ்பைஸ், பார்த்து இவனை காரி துப்புற அளவுக்கு, நீ நான் செஞ்ச, நீ நான் பண்ண, நீ நான் அவ்வளோ வேலையும் பண்ண, இந்த பாருன்னு சொல்லிட்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையில், சாத்தான் சொன்னா தோற்று போனான்னு, சிலுவையில் வெற்றி சிறந்தார். கைத்தட்டி சிலுவையில் வெற்றி. இதை பூரா இயேசு சிலுவையில் செஞ்சிருக்கிறார். நம்ம பெரிய வெள்ளிக்கிழமை இதை யோசிக்கல, இவ்வளோ நாள் பெரிய வெள்ளிக்கிழமை இதை படிக்கல. ஆனால் இன்னைக்கு இந்த கொலோசிய நிருபத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது இயேசு நமக்கு ஏன் ஜெயம் கொடுக்குறாரு, இதை பூரா அவர் பண்ணிட்டாரு. அந்த காலத்தில் எதிரிகளை ஒரு தேசம் பிடிச்சிருச்சுன்னா அவங்கள தலைக்குனிவாக்குறதுக்கு அவங்கள சட்டைகள் இருக்கிற எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு செயினில் கட்டி தரத்தரன்னு இழுத்துட்டே போவான். இயேசு அந்த வேலை பார்த்துருக்கிறாரு. சாத்தானுடைய கூட்டத்தையும் உங்களை என்ன அவன் ஜெயிக்க முடியுமா? என்ன
இந்த ஒரு நம்பிக்கை ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்குள்ளே இருக்குமானால், இந்த விசுவாசம் இருக்குமானால், அவன் யாருக்கும் இந்த உலக மனுஷனை போய் சலாம் அடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டான். அவங்க பின்னால் எதா பண்ணுங்க, எதா எனக்கு கொடுங்க, எதா என்னை தாங்குங்க, என் தேவையை சந்திங்கன்னு பின்னால் போகவே மாட்டான். எனக்கு தெரியும் சிலுவையில் இயேசு எல்லாவற்றையும் கதவை பூட்டிட்டு நான் முழங்கால் போட்டு என் ஆண்டவர்கிட்ட கேட்பேன். என் ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் எனக்கு அவர் தருவார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம். இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் தான் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இது ரெண்டு. சிலுவையில் இப்படி தான் வெற்றி எடுத்தார். பாஸ்டர், இந்த உலகத்தில் அப்படி ஏதாவது எடுத்தாரா? பழைய ஏற்பாட்டில் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு வாசித்த ஒரு பாடல், மகிமையாய் வெற்றி சிறந்த கர்த்தரை மகிழ்ந்து பாடுவோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக வந்தது யாரு? ஒரு விதத்தில் சொல்ல போனால் எஜிப்சியன்ஸ். எஜிப்சியன்ஸ் யாரு? எதிரி. எதிரினா யாரு? எனிமி. எனிமினா யாரு? சத்ரு. இவ்வளோ வார்த்தை சொல்லணும். எப்படி புதிய ஏற்பாட்டில் ஆரம்பத்திலேருந்து ஒரு எதிரி இருந்த மாதிரி எனக்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு எதிரி இருந்தான். அது அவருடைய ஜனத்துக்கு விரோதமாக இருந்தான். அவங்கள எத்தனை வருஷம் உள்ளே பிடிச்சி வச்சுருந்தான் சொல்லுங்கள்? 430 வருஷம். காலு கீழே போட்டு மிதிச்சு மிதிச்சு, காலு கீழே போட்டு சவட்டி சவட்டி, சங்கில் மிதிச்சு, தலையில் மிதிச்சு, வாயில் மிதிச்சு, அவங்கள அடித்து, ஆளோட்டிகளை வச்சு அவங்கள துன்புறுத்தி, அவங்கள சக்கையை புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருந்தான். எகிப்து என்றால் பாவம், எகிப்து என்றால் பாவத்தின் சந்தோஷம், பாவம் என்றால் எகிப்தின் அடிமைத்தனம். இவ்வளத்தையும் அவன் பண்ணிகிட்டே தான் இருந்தான். கர்த்தராய் இருக்கிற தேவன் ஒரு வேலை பண்ணார். என்ன தெரியுமா? பஸ்கா ஆட்டுக்குட்டினால் அவங்களை வெளியே தூக்கிட்டார். சொல்லி முடிக்கிறேன். அநேகர் பாவத்தின் மன்னிப்பை குறித்து பேசுகிறார்கள், பாவத்தில் இருந்து வெற்றியை குறித்து பேசுகிறார்கள். மூன்றாவது, எப்பொழுதும் ஒரு தேவனுடைய பிள்ளை அறிந்திருக்க வேண்டிய ஒரு சத்தியம், பாவத்தின் விமோசனத்திலிருந்து, பாவத்தின் பிரசன்னத்திலிருந்து ஒரு வெற்றி, பாவத்திலிருந்து வெற்றி, பாவ வல்லமையிலிருந்து ஒரு வெற்றி. பாவ மன்னிப்பு மாத்திரம் அல்ல, அந்த பாவ சமூகத்திலிருந்தே நம்ம வெட்டியாக தூக்கிடுவார். நம்ம மேலே பாவம் ஆதிக்கம் பண்ண முடியாது, பாவம் நம்ம மேற்கொள்ள முடியாது. அதான் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினால வேத வாக்கியங்கள் படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டு உயிரோடு கூட எழுந்த இயேசு கிறிஸ்துவினால நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவன் தப்பிச்சாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். உங்களுக்கு தெரியும், வெளியில் போயிட்டாங்க சுருக்கிற சம்பவத்தை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தபோது 14ஆம் அதிகாரத்தில் பிடிப்பேன் தொடருவேன். ஏன் தெரியுமா? என்னைக்கும் நம்மளை யார் யார் இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பழைய பாவம் பழைய காரியங்களை ஏன் பின் தொடருதுன்னா, எகிப்தினுடைய வல்லமை அதை செஞ்சு பார்க்கும், அது மறுபடியும் வந்து ஆக்கிரமிக்க பார்க்கும். ஏன்னா அவனுக்கு வேலை செஞ்சவங்க இயேசு பக்கம் வந்துட்டாங்க, அவனுக்கு அடிமையாக இருந்தவங்க இயேசுவை சேவிக்க வந்துட்டாங்க, அவன் பின்னால் போனவங்க இயேசு பின்னால் வந்துட்டாங்க. அவனுக்கு இப்பொழுது கூடாரம் காலி, அவனுக்கு அந்த இடத்துல அவன் வேலையை செய்கிறதுக்கு ஆள் தேவை. அதனால் விரட்டிட்டு அவங்கள பிடிச்சி எப்படியா கொண்டு வந்துடணும்னு பார்த்தான். ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை ஒரே செங்கடலை வச்சு, நீ வெளியே போய்க்கோ, நீ வெளியே போய்க்கோ, அவன் நான் தொடருவேனா, நீ வா, நீ வா, நல்லா வா, காம், நீ வா வா. இந்த மாதிரிலாம் ஆண்டவர் செய்வாருங்களா? அழகாக செய்வார். வா வா உள்ள வா, நல்லா உள்ள கூப்பிட்டுட்டு நடு கடலில் வச்சுட்டு, நீ இங்கிட்டும் போக முடியாது, நீ இங்கிட்டும் கரையேற முடியாது, உனக்கு வைக்கிற முடிவுன்னு சொல்லி தண்ணியை இப்படி திருப்பி விட்டார். பைபிளை படித்து பாருங்க. அங்கே அந்த பாட்டில் என்ன பாட்டு, அந்த பாட்டை குறித்து சொல்லி இருக்கிறது, கர்த்தரை புகழ்ந்து பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். யார் மேலே வெற்றி சிறந்தார்? எகிப்தியரையும் எகிப்தியருடைய சேனையையும் அடித்து நொறுக்கி துவம்சம் பண்ணி, அவங்க உருளைய, அவங்க சக்கரம் எல்லாத்தையும் கழட்டி விட்டு அவங்கள நடுக்கடல்ல அம்போன்னு ஆக்கிட்டு தான் இஸ்ரவேல் ஜனங்களை வெளியில கொண்டு வந்து பாட்டு பாட வச்சார். கைத்தட்டி கத்து. நீங்க பாடுற பாட்டு எப்படி இருக்கணும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு காரியத்தை பார்த்துட்டு கைத்தட்டி பாடணும். ஸ்தோத்திரம். அப்படி பாடணும். தேவனுடைய ஜனங்களுடைய பாட்டு வெற்றி பாடலா இருக்கணும். கர்த்தருடைய ஜனங்களுடைய பாடல் அப்படிப்பட்ட ஒரு மகிமையான அபிஷேகம் நிறைந்த ஒரு பாடலா இருக்கணும். சும்மா போட்டு
எனக்கு யாருப்பா இருக்கா, எனக்கு ஒருத்தர் இல்லையே, எப்படியா பாடிட்டு இருக்கிறது? அப்படி பாடாம மகிமையாய் வெற்றி சிறந்த கர்த்தரை மகிழ்ந்து பாடுவேன். நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு என்னது? ஸ்தோத்திரம். கைகளை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அந்த இடத்துல வேதத்தில் வாசிக்கிறோம், என்ன அழகா பாருங்க. இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவே அழகா அவங்கள கொண்டு போயிட்டு அதே சமுத்திரத்துக்கு மத்தியில் ஆண்டவர் தண்ணி அவங்க மேலே திரும்ப பண்ணி அவங்கள காலி பண்ணிட்டார். நம்ம ஆண்டவர் ஒருத்தருக்கு வெற்றி தரும்போது இன்னொருத்தன் காலி தான். தேவனுடைய பிள்ளை இன்னைக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் இந்த சத்தியத்தை. நமக்கு அவர் வெற்றி கொடுத்தாருன்னா ஆப்போசிட் பார்ட்டியை காலி பண்ணிடுறாருன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு புரியுது? ஒரு யுத்தம் நடக்குது, ஒரு யுத்தத்தில் ஒருத்தர் ஜெயித்தாருன்னா இன்னொரு, இப்போ 2 டீம் விளையாடுது சார் கிரிக்கெட்டில். ஒரு டீம் ஜெயித்தா இன்னொரு டீம் என்ன செஞ்சு சொல்லுங்க சத்தமா, சொல்ல பயப்படுறீங்க. ஒரு ஃபுட்பால் டீம் விளையாடுது, சரி ஃபுட்பால் சொல்லுவோம், உங்களுக்கு ஃபுட்பால் படிப்புனா. ஹாக்கி விளையாடுது பார்ப்போம், ஒருத்தர் ஜெயித்தா ஒருத்தர் தோக்கணும். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும், எல்லாம் எழும்பி நின்று கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும், எல்லாம் எழும்பு. ஒருத்தர் தோக்கணும். அது யாரை தோக்கணும்னா நம்மளை தோக்க வைக்கிறதுக்கு இல்லை, அவனை தோக்க வைக்கணும். ஆண்டவர் பண்ணிட்டார், பண்ணுவார், பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆண்டவருக்கு இது ஒரு பெரிய விஷயம் அல்ல, இது அவருக்கு ஒரு சிம்பிள் கேம். இந்த கேமை பண்ணுவார். அதனால் பயப்படவே வேண்டாம், கலங்க வேண்டாம். எனக்கு இருக்கிற ஆண்டவர் எதிரிய துவம்சம் பண்ணா விட மாட்டார். அதெல்லாம் தப்பிச்சு பொழைச்சிடலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அவர் வெற்றி வேந்தன். அந்த வெற்றியை நமக்கு தர்றாருன்னா ஆண்டோடைய பிள்ளைக்கு இதை செஞ்சுதான் அவர். இதுதான் என் ஆண்டவர் எனக்கு எழுதி கொடுத்த வேதம். இதை நான் நம்புகிறேன், இதை நான் விசுவாசிக்கிறேன், இதை அறிக்கையிடுகிறேன். இதை இந்த உலகத்தில் எங்கே போனாலும் இதைத்தான் பேசுவேன். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. இந்த இயேசுவை இந்த இடத்துல இப்படி அறிவிச்சா ஜனங்களுக்கு இது ஆசீர்வாதம். அதுக்கு தான் கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். உங்களை எதுக்கு அழைத்தாரோ? ஆண்டவர் என்னையும் அப்படி அழைங்க ஆண்டவரே. இந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற, விசுவாசம் கொடுக்குற, தைரியம் கொடுக்குற ஒரு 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 மகனாக. அதுக்காக நாளைக்கே நீங்கள் வேலையை விட்டுட்டு ராஜினாமா செஞ்சுட்டு முழு நேரம் ஊழியத்துக்கு வாங்க நான் கூப்பிடலை. அழைச்சா வாங்க, கட்டாயம் வாங்க. இயேசு உங்களை அழைக்கிறார். ஆனால் நான் இருக்கிற காலம் வரைக்கும் இப்படி இயேசுவை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி இயேசுவை நான் சொன்னேன்னா இந்த உலகத்தில் எத்தனை பேருடைய உள்ளத்தில் நான் வெளிச்சத்தை நான் கொடுக்க முடியும்? எத்தனை பேருடைய உள்ளத்தில் அவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும்? எத்தனை பேருடைய உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையை நான் கொடுக்க முடியும்? ஆண்டவரே என்னை மாட்டப்பா, எனக்கு கிருபத்தாரு சொல்லுங்க. என்னை அதுக்காக பரிசுத்தாவில நிரப்பும். மேலறையில் இறங்கி வந்தது போல என் மேலே இறங்கி வார். ஆண்டவரை கேளுங்க, ஒரு மேலறையில் நம்ம இருக்கிறது போல இருக்கிறோம். அன்னைக்கு 120 மேலே பிரிந்திருக்கு நாவுகளைப் போல, பிரிந்திருக்கு நாவுகளைப் போல, பிரிந்திருக்கு நாவுகளைப் போல பரிசுத்தாவியானவர் அக்கினிமயமாக இறங்கி வந்தது போல அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும். ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ். அந்த அபிஷேகம் தந்து என்னை ஆண்டவரே வழி நடத்தும், வழி அனுப்பும். ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபை வேணும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் வேணும். ஆண்டவரை கேளுங்க. ஆண்டவரே சும்மா சாதாரண அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போற ஆண்டவரே ஒரு விசுவாசி பர்சனா இல்லை ஆண்டவரே. இயேசுவுக்கு கிறிஸ்துவின் வீரர்கள் ஆண்டவரே, கிறிஸ்துவின் வீரனாக நான் இருக்கணும் ஆண்டவரே. கிறிஸ்துவோட படையில நான் பணிபுரியணும். தேங்க்யூ லார்ட், தேங்க்யூ லார்ட், தேங்க்யூ லார்ட், தேங்க்யூ லார்ட். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நீர் வாக்களித்திருக்கிறக்கா ஸ்தோத்திரம். நீர் ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டீர். இந்த வார்த்தையை நீர் கனப்படுத்துவீர். உங்களுடைய வேலைக்காரனாக, உங்களுடைய ஊழியக்காரனாக உங்களுடைய சன்னிதானத்தில் விழுந்து கிடந்து உங்களுடைய பாதத்தில் அந்த கிருபையை வாங்கி என்னால் முடிஞ்ச வரைக்கும் பேசியிருக்கிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். என்னால் இயன்ற வரைக்கும் சத்தத்தை கொடுத்துருக்கிறேன். ஆண்டவரே என்னுடைய பலத்தை செலவழிச்சிருக்கிறேன். கர்த்தர் அதை தெரிவீரப்பா. கண்ணீரோடு விதைச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு அறுவடை வேணும், எனக்கு ஒரு பெரிய அறுவடை வேணும் ஆண்டவரே. எனக்கு ஒரு சாதாரணமான அறுவடை எல்லாம் இல்லை ஆண்டவரே, எனக்கு ஒரு பெரிதான அறுவடை வேணும் ஆண்டவரே. கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிக்க ஆரம்பிப்போம். ஆண்டவரே எங்களோட வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நாளை காணும் ஆண்டவரே. ஒரு சாதாரணமான ஒரு நிலம் அல்ல, ஒரு வறட்சியான ஒரு நிலம் அல்ல, எனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிலம், ஒரு ஆசீர்வாதமான ஒரு விளைச்சலை போல நாங்கள் ஆத்துமாக்களை கர்த்தருக்கா கொள்ளையா ஆண்டவர் உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் ஆண்டவரே ஆதாயம் பண்ணணும். என்னுடைய வேலையில், என்னுடைய படிப்பில் நான் எங்கே போனாலும் என்னுடைய கோல் ஆத்துமாக்கள் தான்.
ஆண்டவர் ஆத்துமாக்கள் தான். அவங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நான் என்ன பேசணும் ஆண்டவரை, எப்படி சொல்லணும் ஆண்டவரை, எப்படி ஆண்டவரை அதற்குரிய வார்த்தைகளை என் உள்ளத்தில் தாங்க. அக்கினியா அது கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே, அக்கினியா கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே. அந்த அக்கினி அன்றைக்கு மேலறையில் அவங்கள் அக்கினியா கொளுத்து விட்டது போல இந்த ராத்திரியில் இந்த இடத்துல அந்த அக்கினி இறங்கி வந்து எங்களை நம்முடைய அக்கினியா ஆண்டவரை எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்கங்களை மாற்றிருங்க ஆண்டவரே. இந்த தரிசனத்தை தாங்க. இந்த தரிசனத்தில் ஒரு நாளும் பின்வாங்கி போய் விடாமடி ஆண்டவரே. இந்த தரிசனத்தை ஒவ்வொரு நாளும் புதுப்பியும் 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 பரிசுத்த ஆவியினால் புதுப்பியும், பரிசுத்த ஆவியினால புதுப்பியும், பரிசுத்த ஆவியினால புதுப்பியும் ஆண்டவர். ஒவ்வொருவரே நிரப்பு இந்த ராத்திரியில் ஆண்டவரே. உடைய வேலைக்காரன் நான் ஜெபம் பண்ணுறேன். யார் யார் கரங்களை உயர்த்தி இருக்கிறார்களோ, யார் யார் கரங்களை கூக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க மேலே உடைய பரிசுத்த அக்கினியாக பின்மாறி காலத்து மழையா ஒரு மழை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். கல்விமானி நாவை தாரும், கல்விமானி நாவை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு இடத்துல என்ன பேசணும் என்கிற ஆவியானவருடைய தெளிவான வார்த்தைகளை அப்படியாய் கர்த்தர் வாயிலிருந்து மடை வெள்ளம் திறந்து போவது போல, ஜலம் பிரவாகித்து போவது போல கர்த்தர் அப்படி போக பண்ணுவீராக. நாமத்தை மகிமைப்படுத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும், இனி மகிமைப்படுத்தும். இனி நான் அல்ல, இயேசு எனக்குள்ள இருக்கிறார். சொல்லுங்க, இயேசு எனக்குள்ள இருக்கிறார், இயேசு எனக்குள்ள பிழைத்து இருக்கிறார். அந்த வெற்றி உள்ள கிறிஸ்துவை, இந்த வெற்றி உள்ள கிறிஸ்துவாவே நான் சொல்லிட்டே வருவேன் ஆண்டவரே. தேங்க்யூ லார்ட், தேங்க்யூ. உலகம் பாவத்தில், சாபத்தில், அக்கிரமத்தில் தோத்து போய் கிடக்குது. அவங்களை எழுப்பி விட ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும். இடித்து போட அல்ல, ஊண்ட கட்ட கர்த்தர் எனக்கு ஒரு அதிகாரத்தை இந்த நாளிலே தருகிறக்காய் ஸ்தோத்திரம். நாமத்தை மகிமைப்படுத்தும். ஒவ்வொருவர் தேவைகள், ஒவ்வொருவருடைய பிரச்சனைகள் எல்லாம் அவங்களுடைய பார்வையில் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அது தடம் தெரியாமல் போயிடட்டும். அது உங்களுடைய பார்வைக்கு ஒரு பெரிய மலை போல இல்லை, அது கடுகு போல. அது தூக்கி எரிஞ்சிட்டு கர்த்தர் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் மேலே நம்முடைய கிருபையை பொழிந்தருள்வீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உலகமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம், சந்தோஷம், சமாதானம் நம்மனவரோடு நினைக்கும் சதா காலங்களிலும் இருப்பதாக. கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக.